வணக்கம் மக்களே! நான் தான் உங்க வாலிபன் கௌதம் பேசிட்டு இருக்கேன். அண்ட் தென் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆம்ஜி வர்ச்சுவல். ஓகே மக்களே! நம்ம சேனல்ல ஒரு ஹைப் குடுத்த வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்பாக்சிங் வீடியோ தான். ஸோ அதே வீடியோ தான் உங்களுக்காக திரும்ப கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து நம்ம ஃபார்முக்காக ஒரு சூப்பரான கேஜ் ரெடி பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் அண்ட் ஐ பட்டன்ல லிங்க் தரேன். அது மட்டும் இல்லாம வீடியோ எண்டிங்லயும் லிங்க் தரேன். மறக்காம போய் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கேஜ்ல தான் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண போறோம். இன்னைக்கு நாம என்ன பேர்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம், அத வந்து எப்படி வாங்கணும் அண்ட் தென் இப்ப வந்து அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு அத காமிக்க போறேன். ஸோ கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் புடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து 2 பாக்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு குட்டி பாக்ஸ் அண்ட் தென் இந்த பெரிய பாக்ஸ் இருக்கு. ஸோ இது 2ல என்னென்ன பேர்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இதுவரைக்கும் யாராச்சும் கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ யார் யாரெல்லாம் வீடியோ போறதுக்கு முன்னாடி கரெக்ட்டா கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பேக் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா, நான் தான் பேக் பண்ணேன். ஸோ இது வந்து வெளிய இருந்து டெலிவரியோ அந்த மாரிலாம் எதுவுமே எடுக்கல. ஜஸ்ட் நான் போய் எடுத்துட்டு வந்தது தான். பட் இந்த காத்து அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அஃபெக்ட் பண்ணும் இல்லையா? நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து எடுத்தேன். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம்ல இருந்து தான் நான் எடுத்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம வந்து காத்தெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாரி பேக் பண்ணியிருந்தேன். ஸோ இதனால அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. ஸோ ஏர் சர்க்குலேஷனுக்கு நீட்டா கேப் விட்டு தான் பண்ணியிருக்கேன். ஸோ யார் இப்ப இந்த அன்பாக்ஸிங்க பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பிரதர், என்னோட குட்டி தம்பி தான் வந்து அன்பாக்ஸ் பண்றான். ஸோ அவன் பேரு வந்து ஆகாஷ். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் பேக்ல உங்களுக்கு என்ன வேர்ட் இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ ரொம்ப நாளா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கேட்ட ஒரு விஷயம், நெறைய பேர் ஏன் ப்ரோ அந்த வேர்ட் நீங்க ப்ரீட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட ஒரு விஷயம் தான். ஸோ கண்டிப்பா இப்ப வந்து உங்களுக்கே தெரிஞ்சிரும் அப்படின்னு நெனைக்கிறேன். ஸோ டோட்டலா எல்லாமே அன்ராப் பண்ணதுக்கப்புறம் இப்ப நீங்களே பார்த்துருக்கலாம். எஸ் எக்ஸாக்ட்லி நம்ம வந்து நார்மல் ஃபின்ச்சர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறோம். நம்ம வந்து பஜ்ஜீஸ்ல வந்து கிரஸ்டட் அண்ட் தென் ரெயின்போ எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம். ஸோ ஃபின்ச்சர்ஸ் வந்து இதுவரைக்கும் போகாமலே இருந்தோம். ஃபின்ச்சர்ஸ் லவர்ஸ் நெறைய பேர் நம்ம சேனல்ல இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் ட்ரை வந்து குடுத்துருக்கேன். ஸோ நார்மல் ஃபின்ச்சர்ஸ் அதாவது மேல் வந்து ஜீப்ரா எடுத்திருக்கேன். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயிட் எடுத்திருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாம 2 சிக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பிகினிங்ல இருந்து லேர்ன் பண்ணோம் இல்லையா? ஸோ அதனால தான் ஒரு அடல்ட் பேர் அண்ட் தென் ஒரு சிக் வந்து எடுத்திருக்கேன். இது யார்ட்டருந்து எடுத்தேன் அப்படி பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணா ஃப்ளாக் பேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் எடுத்தேன். ஸோ அவரோட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க. நம்ம அவரையும் ரிவ்யூ பண்ணியிருக்கோம் அவர் ஃபார்மையும். அவர்ட்ட ஃபுல்லா டெர்ம்டு கன்னூஸ் அண்ட் தென் வந்து எல்லாமே டெர்ம்டு பேர்ட்ஸும் அவர்ட்ட கிடைக்கும். ஜஸ்ட் கீழ இருக்க லிங்க கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து அவங்க சேனல போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டெர்ம்டு பேர்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசையா இருந்தா, கண்டிப்பா நீங்க வந்து அவர வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அவர் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. நம்மளோட செகண்ட் அன்பாக்ஸிங் நம்மளோட செகண்ட் பேக்ல என்ன போர்ட் இருக்கு அப்படின்னு எல்லாருமே ஆர்வமா இருப்பீங்க. ஸோ இதுவரைக்கும் உங்களுக்கு காமிக்காத மாரி தான் நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணேன். ஏன்னா உங்களுக்கு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கண்டிப்பா இப்ப நீங்க பார்த்திருக்கலாம் சேம் பஜ்ஜீஸ் தான். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இதுல 2 வெரைட்டிஸ் ஆஃப் பஜ்ஜீஸ் இருக்கு. ஸோ ஒண்ணு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் டபுள் ஃபேக்டர். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ கிராஸ். ஸோ இந்த வந்து ஷோ கிராஸ் அண்ட் தென் டபுள் ஃபேக்டர் யார்ட்ட எடுத்தோம்னா, டபுள் ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த சப்ஸ்கிரைபர்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணதுக்கப்புறம் அவரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஆயிட்டாரு. ஸோ அவர்ட்டருந்து எடுத்திருந்தோம். ஸோ டபுள் ஃபேக்டர் வந்து ப்ரீடிங் பேர் தான். ஸோ அதே மாரி ஷோ கிராஸ். ஷோ கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு கிரீன். எனக்கு என்ன ரீசனுக்காக வைல்டு கிரீன் எடுத்துக்கலாம்னு நீங்க கண்டிப்பா கேட்பீங்க. ஏன்னா நெறைய கலர்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வைல்டு கிரீன் மேல ஒரு கிரேஸ். ஏன்னா இப்ப வந்து வைல்டு கிரீன் வந்து சொல்லப்போனா நெறைய இடத்துல குறைஞ்சுகிட்டே வருது. பெருசா வந்து வைல்டு கிரீன் எதுவுமே இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த பேர்ட்ஸ் எல்லாம் யார்ட்டருந்து எடுத்தோம்? இந்த ஷோ கிராஸ்லாம் பார்த்தீங்கன்னா, சதீஷ் ப்ரோ ஃபார்ம் அதாவது நீங்க கோவை பேர்ட்ஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அவர் ஃபார்ம்ல இருந்து தான் நம்ம எல்லாமே எடுத்திருந்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கேஜ்ல தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போறோம். இந்த கேஜ் மேக்கிங் வீடியோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா, இந்த கேஜ் என்ன சைஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் தென் இந்த இடத்துல ஐ பட்டன்ல உங்களுக்கு லிங்க் தரேன். ஸோ இதோட வீடியோ வந்து நீங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேஜுக்குள்ள புது கேஜுக்குள்ள நம்ம யார விட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபின்ச்சர்ஸ் செல்லக்குட்டிங்கள தான் விட போறோம். ஸோ அவங்களுக்காக தான் ரொம்ப நேரம் இந்த கேஜ் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேஜ வந்து நான் உள்ள வச்சிரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஆனா என்னால உள்ள வைக்க முடியல. ஸோ அதனால மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஓப்பன் பண்ணி டோர்க்குள்ள விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஃபின்ச்சர்ஸ் வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கொஞ்சம் வந்து பயந்த சுபாவம் உடைய பேர்ட் ஓகேங்களா? ஸோ ரொம்ப வந்து பயப்பட ஆரம்பிச்சுரும். அதனால ரொம்ப சேஃபா ஹேண்டில் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கையில வந்து கிளவுஸ்லாம் வியர் பண்ணிக்கோங்க. நீங்க பிடிச்சு விடுற மாரி இருந்தா. பேர்ட வந்து சேஃபா ஹேண்டில் பண்ணி புடிச்சு நீங்க கேஜுக்குள்ள விட்டுறலாம். அப்படி இல்ல டிரான்ஸ்போர்ட் கேஜ் உங்களுக்கு கொஞ்சம் சின்னது அப்படின்னா, நீங்க வந்து கேஜுக்குள்ள வச்சு அன்பாக்ஸ் பண்ணலாம். நம்மளோட போன வீடியோல அப்படிதான் அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ போன அன்பாக்சிங் வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனல வந்து பார்க்காம இருந்தா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான மறக்காம டச் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பனா தான் நாம போடுற ஃபியூச்சரிஸ்டிக் வீடியோஸ் அண்ட் தென் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாமே உங்கள தேடி வரும். ஓகே. ஸோ இப்போ வந்து ஃபின்ச்சர்ஸ் குட்டீஸ் எல்லாமே உள்ள போயிட்டாங்க. ஸோ நானும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபின்ச்சர்ஸ் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணதில்ல. அவங்க சத்தம் முதற்கொண்டு என் காதுல கேட்டுட்டே இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ இந்த கேஜ பார்த்தோனே நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் வீட்டோட ஹால்ல வச்சிருக்கேன். ஸோ வீட்டு ஹால்ல எதுக்கு வச்சிருக்கேன் அந்த ரீசனையும் கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா கண்டிப்பா வந்து நெறைய பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸா இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். ஸோ இப்போ நீங்க இந்த ஃபின்ச்சர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ மேல் வந்து துருன்னு செம்ம ஆக்டிவா இருக்கான். ஸோ ஜீப்ரா தான் மேல் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு பக்கத்துல இருக்கு இல்லையா? ஸோ அந்த பீக்ல கலர் பார்த்தீங்கன்னா, பிளாக் கூட இன்னும் போகல. கரெக்ட்டுங்களா? அது வந்து நெஸ்ட் அவுட் சிக் தான். ஸோ கூட வந்து 2 நெஸ்ட் அவுட் சிக்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபீமேல் இருக்கும். ஸோ இந்த டெட் அண்ட் அந்த ரைட் லாஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதுல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட அடல்ட் ஃபீமேல். ஸோ இவங்கள தான் பேர் பண்ண போறேன். ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்மளோட செல்லக்குட்டி பஜ்ஜீஸ் அண்ட் ஷோக்ராஸ் பஜ்ஜீஸ், டிஎஃப் எல்லாத்தையும் வந்து கேஜ ரிலீஸ் பண்ண வேண்டியது தான். இவங்கள அந்த மாரி ரிலீஸ் பண்ண முடியாது. என்ன ரீசன்னா இந்த கேஜ் வந்து ரொம்ப பெருசு. ஸோ நம்மளோட டிரான்ஸ்போர்ட் கேஜ்
கேஜ் தான் இது. ஸோ இப்போ வந்து ஒவ்வொருத்தங்களா வந்து கையில பிடிச்சத நம்ம உள்ள விடணும். இந்த இடத்துல தான் பெரிய போராட்டமே இருக்கு. ஏன்னா இவ்ளோ பெரிய டிரான்ஸ்போர்ட் கேஜ் வச்சா அத புடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். அது மட்டும் இல்லாம இந்த மாரி புடிக்கிற மாரி இருந்தா தயவு செஞ்சு கிளவுஸ போட்டுக்கோங்க. இல்லைன்னா கைய கடிச்சு ரத்தம் வர வச்சுருவாங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடியே சொல்லிர்றேன். ஒரு டிஸ்க்ளைமர் தான் இது. ஓகேங்களா? ஸோ ஆஸ் அ ஃப்ரெஷரா நீங்க வந்து போர்ட புடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா புடிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாரி எடுக்கிறப்போ உங்க வீட்ல வந்து எல்லா டோர்ஸும் க்ளோஸா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இன் கேஸ் பேர்ட் வந்து பறந்து போச்சுனாலும் வெளிய போகாத மாரி பார்த்துக்கோங்க. வெளிய போயிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வெளிய போய் அவங்களால உயிர் பிழைக்க முடியாது. ஸோ வெளிய போனா என்ன ஆகும் அப்படிங்கிற பத்தியும் நான் கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து டிஎஃப் ஒரு பேர் இருக்கு. அது மட்டும் இல்லாம 3 ஷோ கிராஸ் இருக்கு. என்னடா சம்மந்தமே இல்லாம ஒரு பேர் எடுக்கலாம், இல்ல 2 பேர் எடுக்கலாம். அது என்ன 3 பீஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அடல்ட் பேர் எடுத்திருக்கேன். ஸோ கூட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வந்து சிக் எடுத்திருக்கேன். ஸோ அந்த சிக் எதுக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பா நான் ஃபியூச்சர் வீடியோஸ்ல எல்லாமே உங்களுக்கு கிளியரா சொல்றேன். ஸோ நாம எடுத்திருக்க ஷோ கிராஸோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா, மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அரவுண்ட் ஒரு 9 டூ 10 மந்த்ஸ் இருக்கும். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு கிளட்ச் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஏஜ் செட் ஆயிரும். என்ன ரீசன் அப்டின்னா, ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸா, 3 மந்த்ஸா ரெஸ்ட்ல தான் இருக்காங்க அப்டின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மேல் வந்து செம்ம யங்கு. ஸோ செம்ம ஹைப்பர் ஆக்டிவா இருக்கான். ஸோ அதனால கண்டிப்பா வந்து செட் ஆயிரும் அப்டிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து ரிசல்ட்டோட இத எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த சிக் வந்து பார்த்தீங்கன்னா, அரவுண்ட் ஒரு 2 டூ 3 மந்த்ஸ் தான் இருக்கும். பட் இந்த வீடியோவ வந்து எந்த அளவுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்டின்னு தெரியல. ஸோ பார்த்திருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கும். ஸோ அடல்ட் மேல விட இந்த சிக் மேல் வந்து பார்த்தீங்கன்னா, சைஸ்ல ரொம்பவே பெருசா இருக்கும். ஏன்னா, இது ஷோ கிராஸ்ல இதோட பேரண்ட் வந்து ஒரு செம்மையான லைனேஜ். லைக் உங்களுக்கு வந்து செம்ம சைஸ்ல இருப்பாங்க. ஓகேங்களா? முடிஞ்சா அந்த பேரண்டோட லைக் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல இது போட ட்ரை பண்றேன். அப்படி இல்ல நம்மளோட Facebook அண்ட் Instagram பேஜஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல அதோட மேல வந்து போஸ்ட் பண்றேன். அண்ட் தென் இவங்களோட ஃபோட்டோஸும் எல்லாமே அங்க நான் வந்து கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ணிடுறேன். லைக் இந்த வீடியோ நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்க வீடியோ பார்க்குறப்ப நீங்க Instagram பேஜ்ல வந்து போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளோட இந்த சிக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இவங்களோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே அந்த இடத்துல நான் போட்டிருப்பேன். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் முக்கியமான விஷயமா இருக்கு. அண்ட் தென் இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாரி நான் புது போர்ட் வாங்குறேன் ப்ரோ. வாங்கிட்டு எனக்கு வந்து என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்? ஆஸ் அ பிகினரா நான் வந்து ஆல்ரெடி ஒரு பேர் 2 பேர் வச்சிருப்பீங்க. கண்டிப்பா எல்லாருமே இந்த பேர்ட்ஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வச்சிருப்பீங்க. அப்படி இல்லைனாலுமே, ஸோ புதுசா நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும், பேர்ட்ஸ வாங்கணும்னா என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன இன்ஃபர்மேட்டிவ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணக்கூடாது, ஒரு போர்ட புதுசா உங்க வீட்டுக்கு கொண்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க வீட்ல ஆல்ரெடி ஒரு பேர்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில, நீங்க வந்து அந்த வீடியோ கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஏன்னா, நம்ம வீட்ல ஆல்ரெடி ஒரு பேர்ட் இருக்குன்னா, இன்னொரு பேர்ட வந்து எப்படி கொண்டு வந்து உள்ள இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாம, இப்ப இந்த மாரி ஒரு பேர் வந்து வீட்ல செட் பண்றோம் அப்படின்னா, ஸோ இந்த மாரி அவங்களுக்கு எடுத்துட்டு வந்தோனே ரொம்ப வந்து டிராவல்ல வந்து ரொம்ப டல்லா இருப்பாங்க. அது மட்டும் ரொம்ப பயந்திருப்பாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்க விட்டுருங்க. இருக்க விட்டுட்டு இந்த மாரி வந்து அவங்களுக்கு வந்து திணை அண்ட் தென் தண்ணி வந்து தவறாம வச்சிரணும். வச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு வந்து தயவு செஞ்சு அத டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா, அது டிராவல்லயே ரொம்ப பயந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பயத்த வந்து தெளியணும். இந்த இடம் நம்மளுது தான் அப்படின்னு செட் ஆகணும். ஸோ அதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா ஒரு 1/2 மணி நேரத்துலருந்து 1 மணி நேரம் குடுக்கணும். ஏன்னா 1/2 மணி நேரம் குடுத்தாலுமே அந்த ஸ்டிக்லேருந்து அவங்க எந்திரிச்சு வெளியவே வரமாட்டாங்க. ஸோ அந்த ஒரு இஷ்யூ கண்டிப்பா எல்லா பேர்ட்ஸுக்குமே இருக்கும். ஏன்னா வந்து இப்போ உங்களையுமே ஒருத்தங்க கேஜ் பண்ணி ரொம்ப தூரம் கூட்டு போறாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கே உங்களுக்கு தாராளமா டைம் ஆயிரும். ஸோ இப்போ நீங்க பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்திருக்க அடல்ட் மேலு. ஸோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா, கூட வந்து திரும்பி இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த சினமன் விங் இருக்கும். இந்த சினமன் விங் வந்து ஃபீமேல். அண்ட் தென் 2 பேர்டுக்கும் நடுவுல இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க தான் சிக்கு. பட் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நெனைக்கிறேன். ஸோ பக்கத்துல இருக்க ஃபீமேல விட இந்த சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, செம்ம சைஸா இருக்காங்க. ஸோ இந்த ரீசனுக்காக தான் இவங்கள நம்ப எடுத்திருக்கோம். ஓகே மக்களே, இந்த அன்பாக்சிங் உங்களுக்கு ரொம்பவே புடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து இவங்க சேஃப்டிக்காக தான் இந்த மாரி நான் பேக் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். மத்தபடி வேற எந்த விஷயமும் இல்ல. அது மட்டும் இல்லாம நீங்க டிரான்ஸ்போர்ட்ல போர்ட் எடுக்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாரி நேர்ல போய் நீங்க வாங்குறப்ப, அந்த போர்டோட ஆக்டிவிட்டிஸ நீங்க வந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஈவன் நான் பைக்ல கொண்டு வந்தேன். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு நான் சேஃப்டியா கொண்டு வந்தேன். இதே நீங்க காரா இருந்திருந்தா நீங்க ஓப்பனா கேஜஸ் மேல எந்த ஒரு கவரும் பண்ணாம டைரக்ட்டா நீங்க காருக்குள்ள வச்சுக்கலாம். ஸோ பட் ஏசி மட்டும் போட்றாதீங்க காருக்குள்ள கொண்டு வரப்ப. ஸோ இந்த மாரி ஒரு முக்கியமான விஷயத்த தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நெனச்சேன். ஸோ பேர்ட்ஸ் எல்லாமே செம்ம ஹெல்த்தியா இருக்காங்க. நம்ம ஃபார்முக்குள்ள கூடிய சீக்கிரம் உள்ள கொண்டு போயிருவோம். இப்போ இவங்க வந்து தனியா நம்ம வீட்டுக்குள்ள ஹால்ல தான் இருக்காங்க. ஸோ அது ஏன் அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோல உங்களுக்கு வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா நம்ம எம்ஜி பர்ட்ஸோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, இன்னொரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாத்தையும் மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து டாடா பை சொல்லிட்டு போறது நான் உங்க வாழ்ப்பேன் கௌதம். அண்ட் தென் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆம்ஜி பர்ட்ஸ் வேர்ல்ட். நன்றி மக்களே.